Hi friends, welcome to our channel. In the 12th biology NCERT 10th lesson, microbes in human welfare 100 MCQs. So first question, which of the following bacteria converts milk into curd? This is a basic question. The answer is lactobacillus. Lactobacillus lab, that is lactic acid bacteria, milk in the curd bacteria. Lab means lactic acid bacteria. So lactic acid bacteria. In the lactic acid bacteria on the vitamin B12 content increase for no. So first option B. Next is second question. Which role is played by lactic acid bacteria in our stomach? Now first day the vitamin B12 increase for the beneficial role play for the so second question ka option A. Next is third question. Lactic acid bacteria lab convert milk into curd and improvides nutritional quality by enhancing vitamin B. Now first day bottom specific vitamin B la vitamin B12 la. So the enhance pannu lactic acid bacteria. So third option B. Next fourth question. The bacterium that commonly lives in animal and human intestine. In the bacteria on the normal away, that is common away animal and human intestine layer bacteria and rang. That's the answer Escherichia coli. So yeah, Escherichia coli lower intestine layer. So animals, human layo specific in the intestine lower intestine layer. Lower intestine. So fourth option C. Next, which gas is responsible for puffed up appearance of the dough? Puffed up na the maavu idli dosa maavu vandu pungi varum la andha pungi varra puffed up appearance ku vandu edhu responsible appadina carbon dioxide da. So the carbon dioxide gas vandu irukradunala da andha dosa idli maavu vandu puffed up avudhu. So fifth ku option A. Next sixth question. In cheese microorganisms are required for cheese la vandu microorganisms edhukku thevaipadudhu appadina soaring ku ripeningum da. Soaring rather the cheese in the pulker the ripening abdina, cheese ripening or cheese maturation. Cheese ripening or cheese maturation. In the way that mature avo abdina, in context of texture, flavor, and taste. Idu kala vandu nama microbes use pandrom. So, sixth option C. Next is 7. Microorganisms or microbes are found in. Soil, air, water, living organisms inside the bodies, thermal vents deep in the soil, under snow and in highly acidic environment. So, this is option D. All the microbes are. So, 7th option D. Next, 8th question. Saccharomyces cerevisiae is employed in the production of Saccharomyces cerevisiae in idli dough, yeast, so beer, bread. So, 8th option D. Next, 9th question. Which bacterium helps in the production of Swiss cheese? Swiss cheese production ke in the bacterium help pannudhu appadina propionibacterium charmani da. So propionibacterium vandu enna pannu appadina produce large amounts of CO2. Adha and the puffed up appearance ku ulladhu. Adha holes irukumla large holes. Adhukku enna edhu use avudhuna and the propionibacterium charmani produce pandra CO2 da. Produce large amount of CO2. So, produce large amount of CO2. So, 9th option A. Next to 10th. Which one of the following is used in the manufacture of alcohol? Alcohol manufacture under the yeast use of it. So, 10th option C. Next 11. BOD refers to BOD na biochemical oxygen demand. The organic matter yellow irkandra indirect epic and the BOD which can BOD full form biochemical oxygen demand. So 11th option B. Next 12th question. Sewage treatment process in which part of the decomposer bacteria is recycled into the starting of the process. I didn't cancer on the activated sludge treatment. Yeah, the activated sludge, the activated sludge on the pumped back into the aeration tank. Pumped back into aeration tank. Yeah, apadina to serve as a inoculum. Inoculum apadina enna na ipa milk la indu curd a maatra process ku or certain amount of milk la ஒரு drop of curd நம்ம வந்து அதல போடுவாங்க ஏன் அப்படினா அந்த curd வந்து மல்டிப்ளை ஆகி அந்த இருக்கிற milk எல்லாமே curd ஆவறதுக்கு அதுதான் இனாகுலம்ன்றது சோ அதே மாதிரி இந்த sewage treatment plants ல activated sludge வந்து திருப்பி aeration tankல போய் கொஞ்சோண்டு சேப்பாங்க அது இனாகுலமா
அதுலேருந்து அப்புறம் மல்டிப்ளை ஆகி இந்த ப்ராசஸ் ஃபர்தராக நடக்கிறதுக்கு. ஸோ டுவெல்த்துக்கு ஆப்ஷன் டி. நெக்ஸ்ட் 13, டியூரிங் சீவேஜ் ட்ரீட்மெண்ட் பயோகேசஸ் ப்ரொடியூஸ் இன்க்ளூட் விச் ஆஃப் த ஃபாலோயிங் கேசஸ். பயோகேசஸில் எது எதெல்லாம் இருக்கும்னு கேட்குறாங்க. பயோகேசஸில் இருக்கிறது மீத்தேனு, ஹைட்ரஜன் சல்ஃபைட், H2S, CO2. ஸோ இதான் மெயின் காம்போனன்ட் ஆஃப் பயோகேஸு. மீத்தேன், ஹைட்ரஜன் சல்ஃபைட், CO2. மீத்தேன் ஆக்சிஜன் வராது, ஸோ ஏ கிடையாது. ஹைட்ரஜன் சல்ஃபைட், மீத்தேன், சல்ஃபர் டை ஆக்சைடு வராது. ஹைட்ரஜன் சல்ஃபைட், நைட்ரஜன் வராது. மீத்தேன், ஹைட்ரஜன் சல்ஃபைட் அண்ட் கார்பன் டை ஆக்சைடு. ஸோ 13th ஆப்ஷன் டி. நெக்ஸ்ட் 14, கங்கா அண்ட் யமுனா ஆக்ஷன் பிளான் இஸ் இனிஷியேட்டட் பை. இது வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் என்விரான்மெண்ட் அண்ட் ஃபாரஸ்ட்டு தான். இந்த சீவேஜ்லாம் போய் ரிவரில் போடுறாங்க அப்படின்றதுக்கு, அதை மெயினான ரிவரை அதாவது ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக கங்கா அண்ட் யமுனா ஆக்ஷன் பிளான்னு மினிஸ்ட்ரி ஆஃப் என்விரான்மெண்ட் அண்ட் ஃபாரஸ்ட்டு அந்த பிளானை இனிஷியேட் பண்ணாங்க. ஸோ 14th ஆப்ஷன் ஏ. நெக்ஸ்ட் 15th, மெத்தனோஜெனிக் பேக்டீரியா ஆர் ப்ரெசன்ட் இன். மெத்தனோஜெனிக் பேக்டீரியா எங்கெங்கெல்லாம் ப்ரெசென்ட் ஆயிருக்கும்னா அனரோபிக் ஸ்லஜ்லேயும் இருக்கும், ரியூமன் அந்த கேட்டிலோட ஒரு பார்ட் ஆஃப் த ஸ்டொமக் அப்படின்ற பார்ட் ரியூமன்லேயும் இருக்கும். ஸோ 15th ஆப்ஷன் சி, போத் ஏ அண்ட் பி. நெக்ஸ்ட் 16th, பேக்குலோ வைரஸஸ் ஆர் எக்ஸலண்ட் கேண்டிடேட்ஸ் ஃபார். பேக்குலோ வைரஸ் வந்து ஸ்பீசி ஸ்பெசிஃபிக்காக இருக்கும், நேரோ ஸ்பெக்ட்ரம், இன்செக்டிசைடல் அப்ளிகேஷன். ஸோ இன்செக்டிசைடல், இன்செக்ட்ஸை கில் பண்ணுறது, சைடல்னா கில்லிங், இன்செக்ட் கில்லிங். ஸோ ஸ்பீசி ஸ்பெசிஃபிக், நேரோ ஸ்பெக்ட்ரம் அண்ட் இன்செக்டிசைடல் அப்ளிகேஷன். 16th சி. இந்த பேக்குலோ வைரஸ் மோஸ்ட்டாக எந்த ஜீனஸில் வரும்னா ஜீனஸ் நியூக்ளியோ பாலிஹெட்ரோ வைரஸ். ஸோ நியூக்ளியோ பாலிஹெட்ரோ வைரஸ் இது மெயினாக என்ன பர்பஸ்க்காக யூஸ் பண்ணப்படுதுன்னா, இட் அட்டாக்ஸ் த பேக்குலோ வைரஸ், இட்டு அட்டாக்ஸ் இன்செக்ட்ஸ் அண்ட் அதர் ஆர்த்ரோபோட்ஸ், இன்செக்ட்ஸ் அண்டு அதர் ஆர்த்ரோபோட்ஸ். ஸோ 16th ஆப்ஷன் சி. நெக்ஸ்ட் குவஸ்டனுக்கு போகலாம். 17, விச் ஒன் ஆஃப் த ஃபாலோயிங் ஸ்டேட்மெண்ட் இஸ் ரிகார்டிங் பிஓடி பயோ கெமிக்கல் ஆக்சிஜன் டிமாண்ட் ட்ரூ. பிஓடி அதிகமாக இருந்தால் அதை அதிகமாக பொல்யூட் பண்ணும், பிஓடி அதிகமாக இருந்தால் பொல்யூட்டிங் பொட்டென்ஷியலும் அதிகமாக இருக்கும், பொல்யூட் அதிகமாக பண்ணும். ஸோ 17th, த கிரேட்டர் த பிஓடி ஆஃப் வேஸ்ட் வாட்டர், பிஓடி இன்க்ரீஸ் ஆனதுன்னா பொல்யூட்டிங் பொட்டென்ஷியலும் அதிகமாக இருக்கும். ஸோ 17th ஆப்ஷன் ஏ கரெக்ட். ஸோ நெக்ஸ்ட் குவஸ்டின் 18, விச் ஒன் ஆஃப் த ஃபாலோவிங் இஸ் நாட் ட்ரூ அபவுட் ஆன்டிபயோட்டிக்ஸ். ஓகே, நாட் ட்ரூ கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆன்டிபயோட்டிக் வாஸ் டிஸ்கவர்டு பை அலெக்சாண்டர் ஃபிளமிங். ஆமாம் கரெக்ட், பெனிசிலியம். ஸோ த டேர்ம் ஆன்டிபயோட்டிக் வாஸ் காயின்டு பை எஸ் வேக்ஸ்மேன் 1942. ஸோ கரெக்டு. சம் பர்சன்ஸ் கேன் பி அலர்ஜிக் டு த பர்டிகுலர் ஆன்டிபயோட்டிக், இதுவும் கரெக்டான ஸ்டேட்மெண்ட் தான். ஏன்னா பெனிசிலியம் வந்து சில சம் பர்சன்ஸ்க்கு வந்து அலர்ஜிக்காக இருக்கும், அதுங்களுக்கு ஒத்துக்காது, அதனால அதையும் நம்ம ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கணும். ஸோ இதுக்கு நாட் ட்ரூ கேட்டிருக்காங்க, இதெல்லாமே கரெக்ட். ஸோ மீதி இருக்கிறது ஒன்று, டி தான் தப்பு. ஈச் ஆன்டிபயோட்டிக் இஸ் எஃபெக்டிவ் ஒன்லி அகெயின்ஸ்ட் ஒன் பர்டிகுலர் கைண்ட் ஆஃப் ஜெர்ம் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரியான இதுவும் இருக்குது, ப்ராட் ஸ்பெக்ட்ரமும் இருக்குது. ஸோ ஒன்லி ஒன் பர்டிகுலர் கைண்ட் ஆஃப் ஜெர்ம் இல்லாமல் நிறைய ஜெர்மை ஒரே வேக்சினாலே நம்ம பண்ணிக்க முடியும், ஒரே ஆன்டிபயோட்டிக்னால. ஸோ அதுக்கு பேர் ப்ராட் ஸ்பெக்ட்ரம் ஆன்டிபயோட்டிக்ஸு. அதுவும் இருக்கிறதுனால இவங்க கொடுத்துருக்க ஸ்டேட்மெண்ட் தப்பு. ஸோ 18th ஆப்ஷன் டி. நெக்ஸ்ட் 19, பொல்யூஷன் ஃப்ரம் அனிமல் எக்ஸ்க்ரீட்டா அண்ட் ஆர்கானிக் வேஸ்டஸ் ஃப்ரம் கிச்சன் கேன் பி மோஸ்ட் ப்ராஃபிட்டபிளி மினிமைஸ்டு பை. இது நம்ம இதுக்கு வந்து மோஸ்ட் அப்ரோப்ரியேட் ஆன்சர் வந்து பயோகேஸாக இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த அனிமல் எக்ஸ்க்ரீட்டாலேருந்தும் ஆர்கானிக் வேஸ்டஸ் கிச்சனில் இருக்க இந்த வெஜிடபிள் வேஸ்ட் ஆர்கானிக் வேஸ்ட் எல்லாத்தையும் நம்ம பயோகேஸ் ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ 19th ஆப்ஷன் பி. நெக்ஸ்ட் 20, பெனிஃபிட்ஸ் ஆஃப் மைக்கோரைசா. மைக்கோரைசானா என்ன, ரூட்ஸ் ஃபங்கை ப்ளஸ், ஸோ ஃபங்கை ப்ளஸ் ரூட்ஸ் ஆஃப் ஹையர் பிளான்ஸோட ஒரு சிம்பயாட்டிக் அசோசியேஷன் தான் ரூட்ஸ் ஆஃப் ஹையர் பிளான்ஸ். ஸோ ரெசிஸ்டன்ஸ் டு ரூட் பான் பேத்தோஜன்ஸ் கரெக்ட். இது பெனிஃபிட்ஸ் ஆஃப் மைக்ரோரைசாலாம் ஒன் ஆஃப் த பாயிண்ட். இது டாலரன்ஸ் ஆஃப் செலினிட்டி அண்ட் அப்சார்ப்ஷன் ஆஃப் பாஸ்பரஸும் கரெக்டு, டாலரன்ஸ் டு ட்ராஃப்ட் கரெக்ட், ஓவரால் இன்க்ரீஸ் இந்த பிளான்ட் க்ரோத் அண்ட் டெவலப்மெண்ட் இதுவும் கரெக்ட். ஸோ கொடுத்துருக்க எல்லாமே கரெக்ட் ஸ்டேட்மெண்ட்டு. ஸோ 20 டி ஆல் ஆஃப் திஸ். நெக்ஸ்ட் குவஸ்டின் 21, ஆர்கானிக் ஃபார்மிங் இன்க்ளூட்ஸ். ஆர்கானிக் ஃபார்மிங் இதில் எந்த இதெல்லாம் வரும்னு கேட்டிருக்காங்க. யூஸ் ஆஃப் ஃபர்டிலைசர்ஸ் அண்ட் பெஸ்டிசைட்ஸ் ஆஃப் பயாலஜிக்கல் ஒரிஜின் கரெக்ட், பயாலஜிக்கல் ஒரிஜின் இதை நம்ம மெயினாக பார்க்கணும். இன்டெகிரேட்டட் பெஸ்ட் மேனேஜ்மெண்ட் ப்ரோக்ராம் கரெக்ட். ஸோ லோக்கலி டெவலப்டு பெஸ்ட் ரெசிஸ்டன்ட் வெரைட்டிஸ் இதுவும் கரெக்ட். ஸோ ஆர்கானிக் ஃபார்மிங்கில் இந்த மூணு பாயிண்ட்டுமே வரும். ஸோ 21 ஆப்ஷன் டி. நெக்ஸ்ட் குவஸ்டின் 22, விச் ஆஃப் த ஃபாலோயிங் ஸ்டேட்மெண்ட் இஸ் நாட் ட்ரூ ஃபார் ஸ்டீர்டு டேங்க் ஃபெர்மெண்டேஷன். பஃபர் தேவையா ஸ்டீர்டு டேங்க் ஃபெர்மெண்டேஷனில் கரெக்ட், பேட்ச் அண்ட் ஃபிட் பாசிபிளா ஆமாம், ஈஸி இன் ப்ராசஸ் சாம்பிளிங் கரெக்ட், கண்ட்ரோல் டிசால்வ்ட் ஆக்சிஜன் வந்து ராங் ஸ்டேட்மெண்ட் வித் ரெஸ்பெக்ட் டு ஸ்டீர்டு டேங்க் ஃபெர்மெண்டேஷன். ஸோ 22 ஆப்ஷன் சி. நெக்ஸ்ட் 23,
Which one of the following is wrongly matched? எது தப்பா மேட்ச் பண்ணிருக்காங்கன்னு கேக்குறாங்க. wrongly matched ஈஸ்ட் எத்தனால் இது கரெக்ட். சோ ஸ்ட்ரெப்டோமைசிஸ் ஆன்டிபயோட்டிக்ஸ் கரெக்ட். லாக்டோபாசிலஸ் பியர்னு கொடுத்துருக்காங்க. இதுதான் ராங் ஸ்டேட்மெண்ட். அவங்க கேட்டிருக்கிறது ராங். சோ இதுக்கு ஆப்ஷன் சி. லாக்டோபாசிலஸ் வந்து மில்க் டு கர்ட் பண்றது, அது வந்து பியர் கிடையாது. சோ 23க்கு ஆப்ஷன் சி. நெக்ஸ்ட் 24 மேட்ச் பண்ணணும். இதை ஆஸ்பெரிஜிலஸ் நைகர் சிட்ரிக் ஆசிட், கிளாஸ்டிடியம் பியூட்டிலிகம் பியூட்டிரிக் ஆசிட், சாக்ரோமைசிஸ் செரிவிசை எத்தனால், ட்ரைகோடர்மா பாலிஸ்போரம் வந்து சைக்ளோஸ்போரின் ஏ. சைக்ளோஸ்போரின் ஏ ப்ரொடியூஸ் பண்ணுறது ட்ரைகோடர்மா பாலிஸ்போரம். மொனாஸ்கஸ் பிப்பிரியஸ் வந்து ஸோ ஈஸ்ட். அந்த மொனாஸ்கஸ் பிப்பிரியஸ்ன்றது ஒரு ஈஸ்ட்டு யூஸ் டு ப்ரொடியூஸ் ஸ்டேட்டின்ஸ். ஸோ 24க்கு ஆப்ஷன் சி. ஸோ ஏக்கு 3, ஸோ பிக்கு 4, சிக்கு 1. ஸோ 24க்கு ஆப்ஷன் சி. நெக்ஸ்ட் 25 விச் ஆஃப் த ஃபாலோவிங் இஸ் த பேர் ஆஃப் பயோ ஃபெர்டிலைசர்ஸ். எதாவது இதில் கொடுத்துருக்கிறதுல எது பயோ ஃபெர்டிலைசர்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு ஆன்சர் அசோலாண்ட் ப்ளூ க்ரீன் ஆல்கே தான். ப்ளூ க்ரீன் ஆல்கே ஆல்சோ கால்ட் சியானோ பாக்டீரியா. இந்த ரெண்டும் தான் பயோ ஃபெர்டிலைசர்ஸு. ஸோ 25க்கு ஆப்ஷன் ஏ. நெக்ஸ்ட் 26 மைக்ரோப்ஸ் ஆர் அ டைவர்ஸ் குரூப் விச் இன்க்ளூட்ஸ். இது எது இதெல்லாம் மைக்ரோப்ஸ் இந்த கொடுத்துருக்க நாலு இதில் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பாக்டீரியா மைக்ரோப்ஸ் கரெக்ட், ப்ரோட்டோசோவான்ஸும் மைக்ரோப்ஸு கரெக்ட், ஸோ ஃபங்கை மைக்ரோப்ஸ் கரெக்ட். ஸோ மாசஸ் வந்து மைக்ரோப்ஸ் கிடையாது. ஸோ இது ராங் ஸ்டேட்மெண்ட். சே ராங்கான இது, இது மைக்ரோப்ஸ் கிடையாது. ஸோ 1, 3, 4 ஆர் மைக்ரோப்ஸ். அவங்க கேட்டிருக்கிறது மைக்ரோப்ஸ் தான். ஸோ 26க்கு ஆப்ஷன் ஏ. நெக்ஸ்ட் 27 மைக்ரோப்ஸ் ஆர் ப்ரெசென்ட் இன். மைக்ரோப்ஸ்லாம் எங்கெங்கே ப்ரெசென்ட் ஆயிருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. சாயில ப்ரெசென்ட் இருக்கா? ஆமாம். ஏரில் இருக்குது? ஆமாம். வாட்டர்லேயும் இருக்குது, தெர்மல் ஸ்ப்ரிங்ஸ்லேயும் இருக்குது. ஸோ இந்த நாலு இதுலேயுமே மைக்ரோப்ஸ் இருக்கும். ஸோ இதுக்கு 27க்கு ஆப்ஷன் பி. 1, 2, 3, 4. ஸோ நெக்ஸ்ட் 28 The following bacteria help in nitrogen fixation. எது எதுனா நைட்ரஜன் ஃபிக்ஸிங் பேக்டீரியா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து அசோட்டோ பேக்டீரியா நைட்ரஜன் ஃபிக்ஸ் பண்ணும் கரெக்டு. ரைசோபியமும் பண்ணும். ஆசோஸ்பேரியிலமும் நைட்ரஜன் ஃபிக்ஸிங் பேக்டீரியா தான். ஸோ இந்த மூணு நைட்ரஜன் ஃபிக்ஸிங் பேக்டீரியா. நைட்ரஜன் ஃபிக்ஸிங் பேக்டீரியா லாக்டோபாசிலஸ் வந்து நைட்ரஜன் ஃபிக்ஸிங் பேக்டீரியா கிடையாது. ஸோ அவங்க கேட்டிருக்கிறது நைட்ரஜன் ஃபிக்ஸிங் பேக்டீரியா எது எதுன்னு கேட்டிருக்காங்க. அது 1, 2, 3. ஸோ 28க்கு ஆப்ஷன் டி. நெக்ஸ்ட் 29 பயோகேஸ் கேன் பி அ குட் சப்ஸ்டியூட் ஆஃப். பயோகேஸ் வந்து எதுக்கு நம்ம ஒரு நல்ல சப்ஸ்டியூட்டாக வச்சுக்கலாம் அப்படின்னா ஃபியூவல் வுட்டு, பழைய அந்த ஃபயர் வுட்டு, அதுக்கெல்லாம் பதிலாக நம்ம பயோகேஸ் யூஸ் பண்ணலாம். குட் சப்ஸ்டியூட்டாக இருக்கும் அது. ஸோ 29க்கு ஆப்ஷன் ஏ. நெக்ஸ்ட் 30 அ ஜெனட்டிக்கலி இன்ஜினியர்டு மைக்ரோ ஆர்கானிசம் யூஸ் இட் சக்ஸஸ்ஃபுல்லி இன் பயோரிமடியேஷன் ஆஃப் ஆயில் ஸ்பில்ஸ். இது எது அப்படின்னா ஜெனட்டிக்கலி இன்ஜினியர் மைக்ரோ ஆர்கானிசம் அது எதுக்கு யூஸ் ஆகுது? பயோரிமடியேஷன் ஆஃப் ஆயில் ஸ்பில்ஸுக்கு. அது என்ன ஆர்கானிசம் அப்படின்னா அது சூடோமோனாஸ். அதோட நேம் வந்து சியூடோமோனஸ் பியூட்டிடா. அதோட ஸ்பீஷிஸ் நேம் வந்து பியூட்டிடா. ஸோ 30க்கு ஆப்ஷன் ஏ. நெக்ஸ்ட் 31 பேசிலஸ் துரிஞ்சியன்சிஸ் அதாவது பிடி ஸ்ட்ரெயின்ஸ் ஹேவ் பீன் யூஸ்டு அஸ். இது வந்து பயோ இன்செக்டிசைட் பிளான்ஸ் தான் யூஸ் பண்ணுறோம். அதை யூஸ் பண்ணி நம்ம பிடி காட்டன், பிடி பிரிஞ்சால் நிறைய ப்ரொடியூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ பிடினா பேசிலஸ் துரிஞ்சியன்சிஸ் அதோட ஸ்ட்ரெயின் ஆஃப் பாக்டீரியா. 31க்கு ஆப்ஷன் டி. நெக்ஸ்ட் 32 conversion of sugar into alcohol during fermentation is due to the direct action of zymase. So zymase வந்து produced from yeast. அதுதான் zymase produced from yeast. conversion of sugar to alcohol fermentation அப்ப sugar sugarை வந்து alcohol மாத்துறதுக்கு டைரக்டா எது யூஸ் ஆகுது அப்படினா zymase. yeast ல இருந்து produce ஆகுற zymase. So 32க்கு ஆப்ஷன் சி. நெக்ஸ்ட் 33 குளுக்கோஸ் ஃபெர்மெண்டேஷன் பை ஈஸ்ட். குளுக்கோஸ் ஃபெர்மெண்டேஷன் எதை வந்து ப்ராடக்டாக கொடுக்கும் அப்படின்னா எத்தனாலையும் சிஓட்டோ தான். ரொம்ப சிம்பிள் கொஸ்டின் இது. ஸோ 33க்கு ஆப்ஷன் ஏ. நெக்ஸ்ட் 34 ஸ்ட்ரெப்டோகைனேஸ் யூஸ்ட் அஸ் கிளாட் பஸ்டர் இஸ் ஆப்டைன்ட் ஃப்ரம் ஸ்ட்ரெப்டோகாக்கஸ் தான். இது ரொம்ப சிம்பிளான கொஸ்டின் இது. ஸ்ட்ரெப்டோகாக்கஸ் வந்து எந்த ஸ்பீசிஸ், அதாவது எந்த டைப் ஆஃப் மைக்ரோப்னு கேட்கலாம். ஸ்ட்ரெப்டோகாக்கஸ் வந்து பாக்டீரியம். ஸோ கிளாட் பஸ்டர் ஸ்ட்ரெப்டோகைனேஸ் இஸ் ஆப்டைன்ட் ஃப்ரம் த பாக்டீரியம் ஸ்ட்ரெப்டோகாக்கஸ். ஸோ 34க்கு ஏ. நெக்ஸ்ட் 35 சைக்ளோஸ்போரின் ஏ இஸ் யூஸ்டு ஃபார். சைக்ளோஸ்போரின் ஏன்றது ஒரு இம்யூனோ சப்ரெசிவ் ஏஜென்ட். இம்யூன் சிஸ்டத்தை சப்ரெஸ் பண்ணுறது தான் இம்யூனோ சப்ரெசிவ். இம்யூனோ சப்ரெசிவ். ஸோ அது எதுக்கு யூஸ் ஆகுதுன்னு கேட்டிருக்காங்க, இம்யூனோ சப்ரெஷனுக்கு. ஸோ சைக்ளோஸ்போரின் ஏ வந்து ப்ரொடியூஸ்டு ஃப்ரம் ட்ரைகோடர்மா பாலிஸ்போரம். ஸோ ட்ரைகோடர்மா பாலிஸ்போரம் எந்த டைப் ஆஃப் மைக்ரோப் இதுவும் கேட்கலாம். ஏன்னா இதெல்லாம் கொஞ்சம் கன்ஃபியூசிங்கான டாபிக், இதெல்லாம் நம்ம ஒழுங்காக படிச்சுக்கணும். ஸோ இது வந்து ஒரு ஃபங்கஸ் ட்ரைகோடர்மா பாலிஸ்போரம். ஸோ 35க்கு ஆப்ஷன் சி. நெக்ஸ்ட் 36 த பயோ ஆக்டிவ் மாலிகுல் சைக்ளோஸ்போரின் ஏ இஸ் யூஸ் இன் த ட்ரீட்மெண்ட் ஆஃப் ஆர்கன் டிரான்ஸ்பிளான்ட் பேஷண்ட். ஆர்கன் டிரான்ஸ்பிளான்ட் பேஷண்ட்ஸ் வந்து அந்த சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த ஆர்கன் டிரான்ஸ்பிளான்ட் நடந்தாலுமே
அவங்க லைஃப் ஃபுல்லாக அவங்க வந்து இம்யூனோ சப்ரஷன்ஸ் எடுத்துக்கணும், அப்போ தான் அது வந்து அந்த ஆர்கன் வந்து ரிஜெக்ட் ஆகாமல் இருக்கும். ஸோ 36th ஆப்ஷன் டி. நெக்ஸ்ட் 37, ஸ்டாட்டின்ஸ் ஆர் ஆப்டெயின் ஃப்ரம், ஸ்டாட்டின்ஸ் வந்து எதுலேருந்து எடுக்கிறாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸ்டாட்டின்ஸ் வந்து மொனாஸ்கஸ் புர்பரஸ்லேருந்து எடுக்கிறாங்க. ஸோ மொனாஸ்கஸ் புர்பரஸ் வந்து எந்த டைப் ஆஃப் மைக்ரோப்னா ஈஸ்ட். ஸோ ஸ்டேட்டின்ஸ்ன்றது பிளட் கொலஸ்ட்ரால் லோவரிங் ஏஜென்ட், பிளட் கொலஸ்ட்ரால் லோவரிங் ஏஜென்ட். ஸோ ஸ்டேட்டின்ஸு ஆப்டெயின்ட் ஃப்ரம் ஈஸ்ட் மொனாஸ்கஸ் புர்பரியஸ். ஸோ 37th ஆப்ஷன் சி. நெக்ஸ்ட்டு 38, ஸ்டேட்டின்ஸ் ஆ பயோ ஆக்டிவ் மாலிக்யூல், இன்ஹிபிட்ஸ் த என்சைம் ரெஸ்பான்சிபிள் ஃபார் சிந்தசிஸ் ஆஃப் கொலஸ்ட்ரால். நம்ம ஃபஸ்ட்டே பார்த்த மாதிரி தான், அது வந்து பிளட் கொலஸ்ட்ரால் லோயரிங் ஏஜென்ட், அது ஒரு காம்படிட்டிவ் இன்ஹிபிஷன் பண்ணும். கொலஸ்ட்ரால் பைண்ட் ஆகிற இடத்துல போய் ஸ்டேட்டின்ஸ் பைண்ட் ஆகி கொலஸ்ட்ரால் பைண்ட் ஆகாமல் இருக்கிறதுனால நம்ம கொலஸ்ட்ரால் குறையும். ஸோ 38th ஆப்ஷன் டி. நெக்ஸ்ட் 39, மொனாஸ்கஸ் பிரிப்பீரியஸ் இஸ் எ யூஸ் ஈஸ்ட் யூஸ்டு கமர்ஷியலி இந்த ப்ரொடக்ஷன் ஆஃப். நம்ம ஃபஸ்ட்டே பார்த்தோம் மொனாஸ்கஸ் பிரிப்பீரியஸ் வந்து பிளட் கொலஸ்ட்ரால் லோயரிங் ஏஜென்ட்டான ஸ்டேட்டின்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணுது அப்படின்னு. ஸோ ஸ்டெட்டிங்ஸ் 39th ஆப்ஷன் டி. நெக்ஸ்ட் 40, த லார்ஜ் வெசல்ஸ் ஃபார் க்ரோயிங் மைக்ரோப்ஸ் ஆன் இண்டஸ்ட்ரியல் ஸ்கேல், ஒரு பெரிய வெசல்ஸில் வந்து நம்ம மைக்ரோப்ஸை ப்ரொடியூஸ் பண்ணுவோம். எதுக்கு இண்டஸ்ட்ரியல் ஸ்கேலில், அது என்ன அப்படின்னா ஃபர்மெண்டஸ் அந்த வெசலுக்கு பேர். ஸோ 40th ஆப்ஷன் டி. நெக்ஸ்ட் 41, சீவேஜ் பியூரிஃபிகேஷன் இஸ் டன் பை, சீவேஜ் பியூரிஃபிகேஷன் வந்து மைக்ரோப்ஸ் மூலமாக தான் பண்ணப்படுது. ஸோ 41 ஆப்ஷன் ஏ மைக்ரோப்ஸ். நெக்ஸ்ட் 42, த டெக்னாலஜி ஆஃப் பயோகேஸ் ப்ரொடக்ஷன் was developed in India mainly due to the efforts of Indian Agricultural Research Institute and Khadi Village Industries Commission. So IARI and KVIC தான் இதுக்கு ரெஸ்பான்சிபிள். அவங்க போட்ட எஃபோர்ட்னால தான் பயோகேஸ் ப்ரொடக்ஷன் வந்து இந்தியாவில் டெவலப் ஆனது. ஸோ 42 ஆப்ஷன் ஏ. நெக்ஸ்ட் 43, இன்செக்ட் ரெசிஸ்டன்ஸ் டிரான்ஸ்ஜெனிக் காட்டன் ஹேஸ் பீன் ப்ரொடியூஸ்ட் பை இன்செக்டிங் ஏ பீஸ் ஆஃப் டிஎன்ஏ ஃப்ரம் அ, எது மூலமாக நம்ம இன்செக்ட் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு பாக்டீரியம், பாக்டீரியமோட ஜீனை தான் இன்செக்ட் பண்ணுறோம். அந்த பாக்டீரியம் என்ன அப்படின்னா பேசிலஸ் துரிஞ்சியன்சிஸ். நம்ம ஃபஸ்ட்டே பார்த்தோம் பேசிலஸ் துரிஞ்சியன்சிஸ். ஸோ 43 ஆப்ஷன் சி. நெக்ஸ்ட் 44, மைக்ரோப் யூஸ்டு ஃபார் பயோ கண்ட்ரோல் ஆஃப் பெஸ்ட் பட்டர்ஃப்ளை கேட்டர்பில்லர்ஸ். நம்ம ஃபஸ்ட்டே பார்த்தோம் பேசிலஸ் துரிஞ்சியன்சிஸ் தான் பட்டர்ஃப்ளை கேட்டர்பில்லர்ஸ் வந்து கண்ட்ரோல் பண்ணது, பிடி காட்டன்னு. ஸோ 44 ஆப்ஷன் சி. நெக்ஸ்ட் 45, த ஃப்ரீ லிவிங் ஃபங்கஸ் ட்ரைகோடர்மா கேன் பி யூஸ்டு ஃபார், ட்ரைகோடர்மா எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னா பயோ கண்ட்ரோல், பயாலஜிக்கல் கண்ட்ரோல் ஆஃப் பிளான்ட் டிசீஸ், அதான் பயோ கண்ட்ரோல். ஸோ 45 ஆப்ஷன் பி. பேக்லோ வைரஸ் அதாவது நியூக்ளியர் பாலிஹெட்ரோ வைரஸ் டசன் ஷோ ஹோஸ்ட் ஸ்பெசிஃபிசிட்டி இருக்கும், ஓகே கரெக்ட் இது. ஆனால் அவங்க கேட்டது டசன் ஷோ, அப்போ இது ஆன்சராக வராது. ஆனால் கரெக்டு நேரோ ஸ்பெக்ட்ரம் கரெக்ட், ஆனால் ஆன்சராக வராது. யூட்டிலிட்டி இன் ஐபிஎம் ப்ரோக்ராம் கரெக்ட், இன்டெகிரேட்டட் பெஸ்ட் மேனேஜ்மெண்ட் ப்ரோக்ராம் இது யூஸ் ஆகுது. ஆனால் டசன் ஷோ கேட்டிருக்காங்க, அதுக்கு ஆன்சர் எஃபெக்ட்ஸ் ஆன் நான் டார்கெட் ஆர்கானிசம் தான். ஏன்னா பேக்லோ வைரஸ், ஸோ அது கரெக்டான ஸ்டேட்மெண்ட் எழுதியிருந்தேன், பேக்லோ வைரஸ் டசன் ஷோ, பேக்லோ வைரஸ் டசன் ஷோ எனி நெகட்டிவ் இம்பேக்ட்ஸ் ஆன் நான் டார்கெட் ஆர்கானிசம்ஸ். பேக்லோவைரஸ் டசன்ட் ஷோ எனி நெகட்டிவ் இம்பேக்ட்ஸ் ஆன் நான் டார்கெட் ஆர்கானிசம்ஸ். அதாவது நான் டார்கெட் ஆர்கானிசம்ஸுக்கு மேலே அது நெகட்டிவ் இம்பேக்ட் எதுவும் பண்ணாது, அது எதுவும் தீமை விளைவிக்காது நான் டார்கெட் ஆர்கானிசம்ஸில். ஸோ அதுதான் கரெக்ட். ஸோ 46th அவங்க எஃபெக்ட்ஸ் கொடுக்கும் அப்படின்னு போட்டிருக்காங்க, அது தப்பு, எஃபெக்ட்ஸ் ஒன்றும் இருக்காது. ஸோ 46th ஆப்ஷன் சி. நெக்ஸ்ட் 47, விச் ஆஃப் த ஃபாலோயிங் ஸ்டேட்மெண்ட்ஸ் இஸ் கரெக்ட், மெத்தனோபாக்டீரியம் இஸ் அன் ஏரோபிக் பாக்டீரியம் ஃபவுண்ட் இன் த ஹியூமன் ஆஃப் த கேட்டல் கொடுத்துருக்காங்க. ஏரோபிக் கிடையாது, ஆனரோபிக் மெத்தனோபாக்டீரியம். ஸோ இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து ராங்கு. பி, பயோகேஸ் காமன்லி கால்டு கோபர் கேஸ் இஸ் பியூர் மீத்தேன் கொடுத்துருக்காங்க, இதுவும் ராங்கு. ஏன் அப்படின்னா பயோகேஸ் வந்து மீத்தேன் ஹைட்ரஜன் சல்ஃபைட் CO2. ஸோ பயோகேஸ் இஸ் கம்போஸ்ட் ஆஃப் தீஸ் த்ரீ கேஸஸ், இட்ஸ் நாட் ஒன்லி மீத்தேன். நெக்ஸ்ட், ஆக்டிவேட்டட் ஸ்லஸ் செடிமெண்ட் இஸ் இன் செட்டில்மெண்ட் டேங்க்ஸ் ஆஃப் சீவேஜ் ட்ரீட்மெண்ட் பிளான்ஸ் இஸ் ரிச் சோர்ஸ் ஆஃப் ஏரோபிக் பாக்டீரியம் கொடுத்துருக்காங்க. ஸோ இது 47 இது கரெக்ட், ஏரோபிக் பாக்டீரியமோட ஒரு அதிக ரிச் சோர்ஸ் வந்து ஆக்டிவேட்டட் ஸ்லட்ஜ். ஸோ பயோகேஸ் இஸ் ப்ரொடியூஸ் பை த ஆக்டிவிட்டி ஆஃப் ஏரோபிக் பாக்டீரியம் கொடுத்துருக்காங்க, ஏரோபிக் கிடையாது அனரோபிக் பாக்டீரியம். ஸோ அனரோப்ஸ், இதுவும் ராங். ஸோ 47 ஆப்ஷன் சி. நெக்ஸ்ட் 48, விச் ஆஃப் த ஃபாலோயிங் இஸ் த மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ரோல் ஆஃப் மைக்ரோ ஆர்கானிசம் ஃபார் த வெல்பீங் ஆஃப் ஹியூமன், ஹியூமனுக்கு மோஸ்ட் இம்பார்ட்டண்ட்டான ரோல் மைக்ரோ ஆர்கானிசம் ப்ளே பண்ணுது, அது எது அப்படின்னா பயாலஜிக்கல் கண்ட்ரோல் ஆஃப் பிளான் டிசீஸ் தான், இதுதான் மோஸ்ட் அப்ராப்ரியேட் ஆன்சர். ஸோ 48 ஆப்ஷன் சி. நெக்ஸ்ட் 49, கன்சிடர் த ஃபாலோயிங் ஸ்டேட்மெண்ட்ஸ் அபவுட் ஆர்கானிக் ஃபார்மிங். ஸோ இது கொடுத்துருக்க 4 ஸ்டேட்மெண்ட்டில் எது கரெக்ட் ஸ்டேட்மெண்ட்னு கேட்டிருக்காங்க. இட் யூட்டிலைசஸ் ஜெனெட்டிக்கலி மாடிஃபைடு கிராப்ஸ் லைக் பிடி காட்டன்.
அது வந்து பிடி காட்டன், இது ராங் ஸ்டேட்மெண்ட், இது கரெக்ட் ஸ்டேட்மெண்ட் கிடையாது. ஆர்கானிக் ஃபார்மிங் பொறுத்த வரைக்கும் இட் யூசஸ் ஒன்லி நேச்சுரலி ப்ரொடியூஸ்டு இம்போஸ்ட் லைக் கம்போஸ்ட், இது கரெக்ட். இட் டசன்ட் யூஸ் பெஸ்டிசைட்ஸ் அண்ட் யூரியா, இதுவும் கரெக்ட். இட் ப்ரொடியூசஸ் வெஜிடபிள்ஸ் ரிச் இன் மினரல்ஸ் அண்ட் விட்டமின்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் ராங் ஸ்டேட்மெண்ட். ஸோ 2 and 3 ஒன்லி தான் கரெக்ட். 49th ஆப்ஷன் சி வித் ரெஸ்பெக்ட் டு ஆர்கானிக் ஃபார்மிங் கேட்டிருக்காங்க. ஸோ 49th ஆப்ஷன் சி. நெக்ஸ்ட் 50. வாட் ஆர் த அட்வான்டேஜஸ் ஆஃப் கோபார் கேஸ் ஓவர் கன்வென்ஷனல் யூட்டிலைசேஷன்? ஸோ கோபார் கேஸ் முன்னாடி யூஸ் பண்ண மெத்தட்ஸ்க்கும் கோபார் கேஸுக்கும் என்ன அட்வான்டேஜ், கோபார் கேஸோட அட்வான்டேஜ் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இட் இஸ் த மோஸ்ட் எஃபிஷியன்ட் சோர்ஸ் ஆஃப் எனர்ஜி, கரெக்ட். குட் ஃபெர்டிலைசராக யூஸ் பண்ணுறோம், ஸோ ஓகே கரெக்ட். இட் ரெடியூசஸ் த சான்சஸ் ஆஃப் ஸ்ப்ரெட்டிங் ஆஃப் பேத்தோஜன்ஸ், இதுதான் முக்கியமான ரீசன், இதுவும் கரெக்ட். ஸோ இது கொடுத்துருக்க மூணுமே அதோட அட்வான்டேஜஸ். ஸோ 50 ஆப்ஷன் டி. நெக்ஸ்ட் 51. மேட்ச் த ஐட்டம்ஸ் ஆஃப் காலம் 1 இந்த காலம் 2 அண்ட் சூஸ் த கரெக்ட் ஆன்சர். ஸோ லேடி பேர்டு வந்து யூஸ் டு கெட் ரிட் ஆஃப் அஃபைட்ஸ். ஸோ லேடி பேர்டுன்றது ரெட் அண்ட் பிளாக் மார்க்கிங்ஸில் உள்ள ஒரு பீட்டிலு, பீட்டில். ஸோ மைக்கோரேசா வந்து, ஸோ மைக்கோரேசா வந்து எது ஷோ பண்ணுது அப்படின்னா குளோமஸ். ஸோ பயாலஜிக்கல் கண்ட்ரோல் வந்து ட்ரைகோடர்மா. பயோகேஸ்ன்றது மெத்தனோ பேக்டீரியம். ஸோ இது மேட்ச் ஆகிற ஆப்ஷன் எதுன்னு பார்த்துட்டிங்கன்னா ஆப்ஷன் பி தான். ஸோ ஏக்கு 3, B-க்கு 4, ஓகே கரெக்ட். 51 ஆப்ஷன் பி. நெக்ஸ்ட் 52. மேட்ச் த காலம்ஸ் அண்ட் சூஸ் த கரெக்ட் காம்பினேஷன். ஸோ எஸ்டெர்ச்சியா கோழி வந்து எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னா ஹியூமன் இன்சுலின் ப்ரொடக்ஷனுக்கு யூஸ் ஆகுது. ரைசோபியம் எலோட்டி வந்து நிஃப்ஜீனு. ஸோ மெலிலோட்டி பேசில்லஸ் துரிஞ்சியன்சிஸ் வந்து பயோடிகிரேடபிள் இன்செக்டிசைடு, நம்ம ஃபஸ்ட்டே பார்த்தோம். சூடோமோனஸ் பிடிட்டா வந்து ஹைட்ரோ கார்பன்ஸ் ஆஃப் க்ரூட் ஆயில டைஜஸ்ட் பண்ணணும், பயோ ரெமடியேஷன் ஆஃப் ஆயில் ஸ்பில்ஸ்னு பார்த்தோம்ல. ஸோ 52 ஆப்ஷன் ஏ. நெக்ஸ்ட் 53க்கு ஃபைண்ட் அவுட் த பேர்ஸ் விச் ஆர் கரெக்ட்லி மேட்ச்னு கேட்டிருக்காங்க. சியானோபாக்டீரியா பயோ பெஸ்டிசைட்ஸ் இல்லை கிடையாது. மைக்கோரேசா சோலிபிலைசேஷன் ஆஃப் பாஸ்பேட் கிடையாது, தப்பு. பேசிலஸ் துரிஞ்சின்சிஸ் சிஆர்ஓ ப்ரோட்டீன் கிரை ப்ரோட்டீன். ஸோ இதுதான் கரெக்ட். ஸோ சியும் வந்து 3 மட்டும்தான். ஸோ 53 ஆப்ஷன் பி. நெக்ஸ்ட் 54. கிவன் டேபிள் கண்டென்ட்ஸ் டைப் ஆஃப் மைக்ரோப் சயின்டிஃபிக் நேம் ஸோ அண்டு கமர்ஷியல் ப்ராடக்ட் சம் நேம்ஸ் ஆர் ரீப்ளேஸ்டு பை ஏபிசிடி. ஏபிசிடி என்னன்னு கேட்டிருக்காங்க. பாக்டீரியம் என்ன ப்ராடக்ட்னா லாக்டிக் ஆசிட், அதோட சயின்டிஃபிக் நேம் வந்து லாக்டோபேசிலஸ். ஸோ லாக்டோபேசிலஸ். நெக்ஸ்ட் ஃபங்கஸ் சைக்ளோஸ்போரின் ஏவை ப்ரொடியூஸ் பண்ணுற ஃபங்கஸ் வந்து ட்ரைகோடர்மா பாலிஸ்போரம். ட்ரைகோடர்மா பாலிஸ்போரம், ட்ரைகோடர்மா பாலிஸ்போரம். நெக்ஸ்ட் சி மொனாஸ்கஸ் புர்பிரியஸ் ஸ்டேட்டிங்ஸு. ஸோ மொனாஸ்கஸ் புர்பிரியஸ் வந்து ஒரு ஈஸ்ட். ஸோ அடுத்து பெனிசிலியம் நொட்டேட்டம் ஃபங்கஸ் அதோட கமர்ஷியல் ப்ராடக்ட் என்ன அப்படின்னா பெனிசிலின். ஸோ ஏ வந்து லாக்டோபாசிலஸு, பி ட்ரைகோடர்மா, சி ஈஸ்ட்டு, டி பெனிசிலி. ஸோ 54th ஆப்ஷன் ஏ. நெக்ஸ்ட் 55. விச் ஆஃப் த ஃபாலோவிங் இஸ் யூஸ் அஸ் பயோ ஃபெர்டிலைசர்? பயோ ஃபெர்டிலைசர்ஸ்லாம் பயோ ஃபெர்டிலைசர்ஸாக எது எதெல்லாம் யூஸ் ஆகுதுன்னு கேட்டிருக்காங்க. சியானோபாக்டீரியா ஓகே கரெக்ட், சிம்பயாட்டிக் பாக்டீரியா கரெக்ட், ஃப்ரீ லிவிங் பாக்டீரியா கரெக்ட். ஸோ பயோ ஃபெர்டிலைசராக இந்த மூணுத்தையும் யூஸ் பண்ணுறோம் கொடுத்துருக்க ஆப்ஷனில். ஸோ 55, 1, 3, and 4. ஸோ 55 சி ஈஸ்ட் வந்து பயோ ஃபெர்டிலைசர் கிடையாது, ஸோ இது ஆப்ஷன் வராது. 55 சி. நெக்ஸ்ட் 56. சம் இண்டஸ்ட்ரியல் ப்ராடக்ட்ஸ் ஆர் கிவன் பிலோ விச் ஆர் சிந்தசைஸ்டு ஃப்ரம் மைக்ரோப்ஸ். மைக்ரோப்ஸ் மூலமாக ப்ரொடியூஸ் ஆகப்பட்ட இண்டஸ்ட்ரியல் ப்ராடக்ட்ஸு, ஓ அதை கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்டிபயோட்டிக்ஸ் மைக்ரோப்ஸ் மூலமாக தான் ப்ரொடியூஸ் ஆகுது, சிந்தசிஸ் ஆகுது. ஸோ ஃபர்மெண்டட் பிவரேஜஸும் என்ஜிம்ஸ் அண்ட் கெமிக்கல்ஸ் ஆகுதோ பயோ ஆக்டிவ் மாலிகூல்ஸும். ஸோ 56 ஆப்ஷன் பி. 1, 2, 3, 4. நெக்ஸ்ட் 57. மெத்தனோஜன்ஸ் க்ரோ ஆனரோபிக்கலி ஆன் செல்லுலோசிக் மெட்டீரியல் அண்ட் ப்ரொடியூசஸ் விச் ஆஃப் த ஃபாலோயிங் கேசஸ்? அதான் பயோகேஸ் எதுன்னு கேட்டிருக்காங்க. CH4, H2S, CO2, H2 வரும். ஸோ ஸ்மால் ப்ரொபோர்ஷன் ஆஃப் H2. ஸோ 57th மீத்தேன் வரும், ஆக்சிஜன் வராது, கார்பன் டை ஆக்சைடு, ஹைட்ரஜன். ஸோ 1, 3, and 4. ஸோ 57th ஆப்ஷன் 1, 3, and 4. ஸோ இது 2, 3, and 4, சாரி. ஸோ 57th ஆப்ஷன் ஏ. சி கிடையாது. ஸோ இதுக்கு மீத்தேன், கார்பன் டை ஆக்சைடு, ஹைட்ரஜன். 57 ஏ. நெக்ஸ்ட் 58. சீஸ் அண்ட் யோகர்ட்ஸ் ஆர் த ப்ராடக்ட்ஸ் ஆஃப் ஃபர்மெண்டேஷன் இஸ் சிம்பிள் கொஸ்டின். 58 பி. 59. ஆன்டிபயோட்டிக்ஸ் ஆர் ட்ரக்ஸ் காமன்லி யூஸ் டு க்யூர் டிசீசஸ் ஆஃப் பாக்டீரியா, அது ரொம்ப சிம்பிள், ஆன்டிபயோட்டிக்ஸ் பாக்டீரியா. ஸோ 59 டி. நெக்ஸ்ட் 60. விச் ஆஃப் த ஃபாலோவிங் இஸ் காமன் டு ஆசோஸ்பைரிலம், அசிட்டோபாக்டர், அனபியானா, நாஸ்டாக் அண்ட் ஆசிலோட்டோரியா? இந்த கொடுத்துருக்க எல்லாமே நைட்ரஜன் ஃபிக்ஸிங் பாக்டீரியாஸ், நைட்ரஜன் ஃபிக்ஸிங் பாக்டீரியாஸ். ஸோ
நைட்ரஜன் ஃபிக்சேஷன் போட்டக்கூடாது. ஸோ இங்கே ப்ரோகேரியாட்ஸ் கொடுத்துருக்கலாமா, ப்ரோகேரியாட்ஸும் நைட்ரஜன் ஃபிக்சேஷன். ஸோ ஆப்ஷன் சி இருக்கு, 60 ஆப்ஷன் சி. முதல்ல எல்லா ஆப்ஷனும் படித்து பார்த்துக்கணும். ஸோ 60 ஆப்ஷன் சி. நெக்ஸ்ட் 61, மைக்ரோப்ஸ் ஆர் யூஸ்டு இன் ப்ரைமரி ட்ரீட்மெண்ட் ஆஃப் சீவேஜ். ப்ரைமரி ட்ரீட்மெண்ட்டில் யூஸ் ஆகாது, ஸோ ஆப்ஷன் ஒன்று வர முடியாது. ஸோ இப்போ டூ, செகண்டரி ட்ரீட்மெண்ட் ஆஃப் சீவேஜ் நம்ம மைக்ரோப்ஸ் யூஸ் பண்ணுவோம், கரெக்ட். அனரோபிக் ஸ்லஜிலைசஸ்ல யூஸ் பண்ணுவோம், ப்ரொடக்ஷன் ஆஃப் பயோ ஆக்டிவ் மாலிகுல்ஸ்லையும் யூஸ் பண்ணுவோம். ஸோ 2, 3, ஸோ இதுலேயும் ஒன்று இருக்குது, இதுவும் வர முடியாது. ஸோ நெக்ஸ்ட் ஒரு இருக்கிற ஒரே ஆப்ஷன் சி மட்டும்தான். ஸோ 61 சி. 62, த கெமிக்கல் சப்ஸ்டன்சஸ் ப்ரொடியூஸ்டு பை சம் மைக்ரோப்ஸ் விச் கேன் கில் அர் ரெட்டார்ட் த க்ரோத் ஆஃப் அதர் மைக்ரோப்ஸ், ஆன்டிபயோட்டிக்ஸ் இது. ஸோ 62 ஆப்ஷன் சி. 63, ப்ரைமரி ட்ரீட்மெண்ட் ஆஃப் சீவேஜ் இஸ் அ ஃபிசிக்கல் ப்ராசஸ். ப்ரைமரி ட்ரீட்மெண்ட்ல என்னென்ன ப்ராசஸ்லாம் இருக்கும் அப்படின்னா, ஃபில்ட்ரேஷனும் செடிமெண்டேஷனும், ஃபில்ட்ரேஷன் அண்ட் செடிமெண்டேஷன். ஸோ ப்ரைமரி ட்ரீட்மெண்ட் வந்து ஒரு ஃபிசிக்கல் ப்ராசஸ்ஸு, செகண்டரி ட்ரீட்மெண்ட் பயாலஜிக்கல் ப்ராசஸ்ஸு. ஸோ ப்ரைமரி ஸ்லட்ஜ் இஸ் யூஸ்டு ஃபார், ப்ரைமரி ஸ்லட்ஜை நம்ம எது எதுக்குலாம் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, கம்போஸ்ட் ப்ரிப்பேர் பண்ண யூஸ் பண்ணுறோம், கரெக்ட். மேன்யூர் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு, பயோகேஸ் ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறோம். ஸோ 64 டி ஆல் ஆஃப் திஸ். 65, பேசேஜ் ஆஃப் இஃப்ளூயன்ஸ் இன்ட்டு ஆக்சிஜன் டேங்க் இஸ் ஃபார். எதுக்கு நம்ம அந்த இஃப்ளூயன்ஸ் எல்லாம் ஆக்சிடேஷன் டேங்க்ஸுக்கு, ஆக்சிடேஷன் டேங்க்ஸ்க்கு நம்ம பாஸ் பண்ணுறோம் அப்படின்னா, செகண்டரி ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்காக. செகண்டரி ட்ரீட்மெண்ட் இஸ் அ பயாலஜிக்கல் ட்ரீட்மெண்ட், ஸோ பயாலஜிக்கல் ப்ராசஸ். மைக்ரோப்ஸ் யூஸ் பண்ணுறதுனால செகண்டரி ட்ரீட்மெண்ட் இஸ் ஆல்சோ கால்ட் அஸ் பயாலஜிக்கல் ப்ராசஸ். ஸோ 65 ஆப்ஷன் பி. நெக்ஸ்ட் 66, த அமௌண்ட் ஆஃப் ஆக்சிஜன் ரெக்வயர்டு பை மைக்ரோப்ஸ் இன் த டீகம்போசிஷன் ஆஃப் ஆர்கானிக் மேட்டர். இதுக்கு ஆப்ஷன் வந்து பி, பயோகெமிக்கல் ஆக்சிஜன் டிமாண்டு. ஃபஸ்ட்டே பார்த்தோம் பிஓடின்னு. ஸோ 66 ஆப்ஷன் பி. நெக்ஸ்ட் 67, விச் ஆஃப் த ஃபாலோவிங் சர்வ் அஸ் த பயோஃபெர்டிலைசர்ஸ் இன் பேடி ஃபீல்ட். பேடி ஃபீல்டில் பயோஃபெர்டிலைசராக சியானோ பாக்டீரியா தான் இருக்கும், ப்ளூ க்ரீன் ஆல்கே. ஸோ 67 ஆப்ஷன் சி. நெக்ஸ்ட் 68, அ ஃப்ரீ லிவிங் நைட்ரஜன் ஃபிக்ஸிங் சியானோ பாக்டீரியம் விச் கேன் ஆல்சோ ஃபார்ம் சிம்பயோட்டிக் அசோசியேஷன் வித் த வாட்டர் ஃபோன் அசோலா. அசோலாவோட சிம்பயோட்டிக் அசோசியேஷன் வச்சிருக்க ஆர்கானிசம் வந்து அனபியானா தான். ஸோ அசோலா அனபியானா. 68 ஆப்ஷன் ஏ. நெக்ஸ்ட் 69, விச் ஆஃப் த ஃபாலோயிங் பிளான்ட்ஸ் யூஸ்ட் அஸ் பயோஃபெர்டிலைசர். பயோஃபெர்டிலைசராக கொடுத்துருக்க 4 ஆப்ஷனில் நம்ம எதை யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு ரொம்ப சிம்பிளான இது நாஸ்டாக் தான். ஸோ 69 ஆப்ஷன் ஏ. 70, சிம்பயோட்டிக் அசோசியேஷன் இஸ் எக்ஸிபிட்டட் பை. சிம்பயோட்டிக் அசோசியேஷன் கொடுத்துருக்கதில் எதெல்லாம் எக்ஸிபிட் பண்ணுது அப்படின்னா, மைக்ரோரேசாவில் உண்டு, ஃபங்கே ப்ளஸ் ரூட்ஸ் ஆஃப் ஹையர் பிளான்ஸ் நம்ம பார்த்தோம். ரைசோபியம் வந்து நைட்ரஜன் ஃபிக்சர். ஸோ ரைசோபியம்லையும் சிம்பயோட்டிக் அசோசியேஷன் இருக்கும். ஹெட்ரோசிஸ்டில் ஈஸ்ட்லலாம் சிம்பயோட்டிக் அசோசியேஷன் கிடையாது. ஸோ 1 and 2 தான். டி 70 டி. 71, த சிம்பயோட்டிக் அசோசியேஷன் பிட்வீன் ஃபங்கை அண்ட் ரூட்ஸ் ஆஃப் ஹையர் பிளான்ஸ். ஃபஸ்ட்டே பார்த்த மாதிரி மைக்ரோரேசா. ஸோ 71 பி. நெக்ஸ்ட் 72, த கிவன் டேபிள் கண்டென்ட்ஸ் த டைப் ஆஃப் மைக்ரோப் இன் காலம் 1, சயின்டிஃபிக் நேம் இன் காலம் 2, அண்ட் கமர்ஷியல் ப்ராடக்ட் இன் காலம் 3. சம் நேம்ஸ் ஆர் ரீப்ளேஸ்டு பை ஏபிசிடி அண்ட் ஐடென்டிஃபை த கரெக்ட் நேம்ஸ். ஸோ பாக்டீரியம் கிளாட் பஷராக யூஸ் ஆகுது அப்படின்னா, அந்த பாக்டீரியம் வந்து ஸ்ட்ரெப்டோகாக்கஸ் அது ப்ரொடியூஸ் பண்ண இது. ஸ்ட்ரெப்டோகைனேஸ் வந்து ப்ரொடியூஸ் ஃப்ரம் த பாக்டீரியம் ஸ்ட்ரெப்டோகாக்கஸ். ஸோ கிளாட் பஸ்டராக இருக்கிறது வந்து ஸ்ட்ரெப்டோகைனேஸ், ஸ்ட்ரெப்டோகைனேஸ். ஸோ அடுத்து ஆஸ்பிரஜிலஸ் நைகர் சிட்ரிக் ஆசிட், அது வந்து ஒரு ஃபங்கஸ். ஆஸ்பிரஜிலஸ் நைகர்ன்றது, ஸோ ஃபங்கஸ் ட்ரைகோடர்மா பாலிஸ்போரம். அது என்ன ப்ரொடியூஸ் பண்ணும் அப்படின்னா, இம்யூனோ சப்ரெசிவ் ஏஜென்ட் சைக்ளோஸ்போரிங் ஏ. சைக்ளோஸ்போரிங் ஏ பாக்டீரியம் பியூட்டிலிக் ஆசிடை ப்ரொடியூஸ் பண்ணுறது வந்து கிளாஸ்ட்ரீடியம் பியூட்டிலிக்கம். கிளாஸ்ட்ரீடியம் பியூட்டிலிக்கம். ஸோ 72 ஸ்ட்ரெப்டோகாக்கஸ்ஸு. ஸோ இது கிடையாது, கொடுத்துருக்க ஒரே ஆப்ஷனில் தான் ஸ்ட்ரெப்டோகாக்கஸ் இருக்குது. ஸோ 72 ஆப்ஷன் ஏ. நெக்ஸ்ட் 73, ஐடென்டிஃபை த பிளாங்க் ஸ்பேசஸ் மார்க்டஸ் ஏபிசிடி ஃப்ரம் த ஃபாலோயிங் ஃப்ரம் த டேபிள் கிவன் பிலோ. ஸோ ஃபங்கஸ் அதோட ப்ராடக்ட் அப்ளிகேஷன் வந்து சைக்ளோஸ்போரின், அதோட சயின்டிஃபிக் நேம் வந்து ட்ரைகோடர்மா பாலிஸ்போரம். ஃபஸ்ட்டே பார்த்தோம் போன கொஸ்டின்லேயே. ஸோ ட்ரைகோடர்மா பாலிஸ்போரம் அது என்ன என்னவா யூஸ் ஆகுது அப்படின்னா, பாலிஸ்போரம் மெடிக்கல் ப்ராடக்ட், இம்யூனோ சப்ரெசிவ் ஏஜென்ட்டாக ஆர்கன் டிரான்ஸ்பிளான்டில் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ சி மொனாஸ்கஸ் ப்ரிப்பீரியஸ் வந்து இஸ் ப்ரொடியூஸ் ஃப்ரம் ஈஸ்ட். ஸோ ஈஸ்ட்லேருந்து ப்ரொடியூஸ் பண்ண போகிறது, யூஸ் தான் மொனாஸ்கஸ் ப்ரிப்பீரியஸ். அது எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா, பிளட் கொலஸ்ட்ரால் லோவரிங் ஏஜென்ட்டு. ஸோ பிளட் கொலஸ்ட்ரால் லோவரிங் ஏஜென்ட், பிளட் கொலஸ்ட்ரால் லோவரிங் ஏஜென்ட், கொலஸ்ட்ரால். ஸோ ஸோ ஏக்கு ட்ரைகோடர்மா, பிக்கு வந்து ஆர்கன் டிரான்ஸ்பிளான்ட் பேஷன்ஸு. ஸோ 73 ஆப்ஷன் ஏ தான். நெக்ஸ்ட் 74, மேட்ச் காலம் 1 வித் காலம் 2 அண்ட் சூஸ் த கரெக்ட் ஆப்ஷன். ஸ்டேட்டின் வந்து பிளட் கொலஸ்ட்ரால் லோவரிங் ஏஜென்ட். எத்தனால் இஸ் யூஸ் இஸ் ப்ரிப்பேர்ட் ஃப்ரம் ஈஸ்ட்டு.
ஸோ டங் வந்து பயோகேஸ் ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். பிடி காட்டன் இன்செக்ட் ரெசிஸ்டன்ட் பிளான், ஏக்கு டூ பிக்கு ஒன். ஸோ ஆப்ஷன் ஏ தான், 74 ஆப்ஷன் ஏ. நெக்ஸ்ட்டு 75, த டைக்ராம் கிவன் பிலோ ஷோஸ் அ டிப்பிக்கல் பயோகேஸ் பிளான் வித் ஃபியூ ஸ்ட்ரக்சர்ஸ் லேபிள்ஸ் ஏபிசி. ஐடென்டிஃபை ஏபிசி கொடுத்துருக்கிறதுல ஏபிசி என்னன்னு கேட்குறாங்க. இது டைஜஸ்டர் அதிலே கொடுத்துட்டாங்க. ஸோ இதில் ஏன்றது என்ன அப்படின்னா ஸ்லட்ஜ். ஸோ அந்த ஸ்லட்ஜ் இருக்கிறது. பீன்றது மீத்தேன் கார்பன் டை ஆக்சைடு, அந்த பயோகேஸ் வைக்கிறதுக்கு மீத்தேன் கார்பன் டை ஆக்சைடு. ஸோ சி வந்து டங் வாட்டர் ஃபீட் பண்ணுறதுக்கு, டங் வாட்டர். ஸோ 75 ஆப்ஷன் பி, ஏ ஸ்லட்ஜ், பி மீத்தேன் கார்பன் டை ஆக்சைடு, சி டங் அண்ட் வாட்டர். ஸோ 75 ஆப்ஷன் பி. நெக்ஸ்ட் 76, த கிவன் ஃபிகர் ஷோஸ் த சீவேஜ் ட்ரீட்மெண்ட் வித் ஃபியூ ஸ்டெப்ஸ் மார்க்கட் அஸ் 1, 2, 3, 4. மீன் விச் ஆர் த ஃபாலோயிங் ஆப்ஷன்ஸ் கரெக்ட் வேர்ட் ஃபார் ஆல் த ஃபோர் நம்பர்ஸ் ஆர் இண்டிகேட்டட். ஸோ செகண்டரி ட்ரீட்மெண்ட்லேருந்து அது எங்கே போவோம் அப்படின்னா லார்ஜ் ஏரியேஷன் டேங்க்ஸுக்கு, லார்ஜ் ஏரியேஷன் டேங்க்ஸ். ஸோ ஒன் வந்து லார்ஜ் ஏரியேஷன் டேங்க்கு, எல்லாத்துலேயுமே அதான் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் 2 பார்ப்போம். 2 வந்து என்ன ஆகும் அப்படின்னா மெக்கானிக்கல் அஜிடேஷன் நடக்குவாங்க, மெக்கானிக்கல் அஜிடேஷன். நெக்ஸ்ட் ப்ராசஸாக, ஸோ அடுத்து இதில் ஃப்ளாக்ஸ் ஃபார்ம் ஆகும். ஃப்ளாக்ஸ்லேருந்து பிஓடி வந்து ஹையாக இருக்குமா லோவாக இருக்குமான்றத கேட்டிருக்காங்க இந்த கான்டெக்ஸ்டில். ஸோ பிஓடி லோவாக இருக்கும். ஆக்டிவேட்டட் ஸ்லட்ஜ், ஸ்லட்ஜ் டைஜஸ்டர் வந்து ஏரோபிக்காக கொடுத்துருக்க ஆப்ஷன்ஸ் வந்து நம்ம பார்க்கணும். ஏரோபிக், அனரோபிக், ஏரோபிக், அனரோபிக்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அனரோபிக்கா ஏரோபிக்கான்னு கேட்டிருக்காங்க. அந்த ஸ்லட்ஜ் டைஜஸ்டர் வந்து அனரோபிக் ஸ்லட்ஜ் டைஜஸ்டர் தான். ஸோ அனரோபிக். ஸோ லார்ஜ் ஏரேஷன் டேங்க்ஸ். ஸோ 2 மெக்கானிக்கல் அஜிடேஷன், இதில் கெமிக்கல்னு கொடுத்துருக்காங்க. 1, 3 அது வராது. நெக்ஸ்ட் வந்து பிஓடி லோ. ஸோ 76 3 இதில் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க, இதில் ஹைன்னு கொடுத்துருக்காங்க, ராங். ஸோ 76 பி. நெக்ஸ்ட்டு 77, லாக்டோபாசிலஸ் மீடியேட்டட் சேஞ்ச் ஆஃப் மில்க் டு கர்ட் அக்கர்ஸ் டியூ டு. எதனால நடக்குது அப்படின்னா அந்த மில்க் ப்ரோட்டீன் வந்து பார்ஷியலி டைஜஸ்ட் ஆகும். ஸோ குவாகுலேஷன் அண்ட் பார்ஷியல் டைஜஷன் ஆஃப் மில்க் ப்ரோட்டீன்ஸ், அதனால தான் மில்க் வந்து கேர்டாக மாறுது லாக்டோபாசிலஸ் மூலயமா. ஸோ 77 ஆப்ஷன் பி. நெக்ஸ்ட் 78, கிறிஸ்டல்ஸ் ஆஃப் பிடி டாக்ஸின் ப்ரொடியூஸ்டு பை சம் பாக்டீரியா டு நாட் கில் த பாக்டீரியா தெம்செல்ஸ் பிகாஸ், ஏன்னா அந்த டாக்ஸின் வந்து இன்ஆக்டிவாக இருக்கும். டாக்ஸின் கெட்ஸ் ஆக்டிவேட்டட், டாக்ஸின் கெட்ஸ் ஆக்டிவேட்டட் இன் ஆல்கலைன் பிஹெச் ஆஃப் த கட், ஆல்கலைன் பிஹெச் ஆஃப் த கட் ஆஃப் இன்கட் இன்செக்ட்ஸ், ஆல்கலைன் பிஹெச் ஆஃப் கட்ஸ் ஆஃப் இன்செக்ட்ஸ். ஸோ அது அந்த ஆல்கலைன் பிஹெச்சுக்கு போனால் தான் அந்த டாக்ஸின் வந்து ஆக்டிவேட் ஆகும். அந்த பாக்டீரியாவில் இருக்கிற வரைக்கும் அந்த டாக்ஸின் இன்ஆக்டிவ் ஃபார்மில் இருக்கும், அதனால தான் அந்த டாக்ஸின் வந்து பாக்டீரியாவே கில் பண்ணாமல் இருக்குது. ஸோ 78 ஆப்ஷன் பி. நெக்ஸ்ட் 79, சூஸ் த கரெக்ட் சீக்வன்ஸ் ஆஃப் த மைக்ரோப்ஸ் இன்வால்வ்ட் இன் பயோகேஸ் ப்ரொடக்ஷன். இது கரெக்ட் சீக்வன்ஸ் ஆஃப் த மைக்ரோப்ஸ் கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு டீகம்போசர் யூஸ் பண்ணுவோம், நெக்ஸ்ட்டு ஃபர்மெண்டேட்டிவ், நெக்ஸ்ட் மெத்தனோஜென்ஸில் ஃபர்மெண்டேட்டிவ் மைக்ரோப்ஸ். ஸோ 79 ஆப்ஷன் டி. அதுக்கடுத்து தான் மெத்தனோஜன்ஸ் யூஸ் பண்ணுவோம். இது வந்து பயோகேஸ் ப்ரொடக்ஷனோட சீக்வன்ஸ் ஆஃப் த மைக்ரோப்ஸ். 79 டி. நெக்ஸ்ட் 80, எ ட்ரக் யூஸ்டு ஃபார் டேஷ் பேஷன்ஸ் இஸ் ஆப்டைன் ஃப்ரம் த ஸ்பீசிஸ் ஆஃப் டேஷ் ஆர்கானிசம் ஹார்ட் பெனிசிலேம். இது வந்து ராங்கு. ஆர்கன் டிரான்ஸ்பிளான்ட் பேஷன்ஸுக்கு ட்ரைகோடர்மாலேருந்து ப்ரொடியூஸ் பண்ண சைக்ளோஸ்போரின் ஏ இம்யூனோ சப்ரெசிவ் ஏஜென்ட்ஸ் நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ இதுதான் கரெக்ட். 80 பி. நெக்ஸ்ட் 81, விச் ஒன் ஆஃப் த ஃபாலோவிங் மைக்ரோ, விச் ஒன் ஆஃப் த மைக்ரோ ஆர்கானிசம்ஸ் இஸ் யூஸ்டு ஃபார் ப்ரொடக்ஷன் ஆஃப் சிட்ரிக் ஆசிட், சிட்ரிக் ஆசிட் ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு ஆஸ்பெரிஜிலஸ் நைகர். ஸோ 81 சி. 82, வாட் வுட் ஹேப்பன் இஃப் ஆக்சிஜன் அவைலபிலிட்டி டு த ஆக்டிவேட்டட் ஸ்லட்ஜ் ஃப்ளாக்ஸ் இஸ் ரெடியூஸ்டு. ஆக்சிஜன் அவைலபிலிட்டியை ரெடியூஸ் பண்ணால் என்ன நடக்கும் அப்படின்னா அந்த சென்டர் ஆஃப் த ஃப்ளாக் வந்து ஆக்சிஜன் இல்லாமல் அந்த பாக்டீரியெல்லாம் டெத் ஆகிடும், அப்புறம் அந்த ஃப்ளாக்ஸ் வந்து பிரேக் ஆகிடும். ஸோ 82 ஆப்ஷன் பி. நெக்ஸ்ட் 83, a lake with an inflow of domestic sewage rich in the organic waste may result in this lake la vandu and the sewage apdi or treatment pannama apdi and the raw sewage lake la pannom appadina fish la irandrum oxygen illadanal. So the death of the fish occurs due to the lack of the oxygen. So 83 ku c. 84, conversion of milk to curd improves its nutritional value by increasing the amount of first day paathirukom idhula indha question vandukite irukku vitamin b12. So 84 ku c. Next 85, the puffed up appearance of the dough is due to the fermentation by bacteria. Identify the gas liberated. இதுக்கும் ஆப்ஷன் டி தான், கார்பன் டை ஆக்சைடு தான். ஸோ 85 ஆப்ஷன் டி. நெக்ஸ்ட் 86, விச் ஒன் ஆஃப் த ஃபாலோவிங் இஸ் த பாக்டீரியல் பயோ ஃபெர்டிலைசர். பாக்டீரியல் பயோ ஃபெர்டிலைசர் கொடுத்துருக்கிறது எது அப்படின்னா ரைசோபியம் தான் பாக்டீரியல் பயோ ஃபெர்டிலைசர். ஸோ 86 சி. நெக்ஸ்ட் 87,
which one of the following is not used in organic farming? Glomus use பண்ணுவோம், அந்த மைக்கோரைசல் அசோசியேஷன் இருக்கு குளோமஸ்ல. ஸோ நாட் கேட்டிருக்காங்க, இது வராதப்ப எர்த்துவாமையும் யூஸ் பண்ணுவோம், ஆசிலட்டோரியாவும் யூஸ் பண்ணுவோம், ஸ்னைல் தான் யூஸ் பண்ண மாட்டோம், நாட் யூஸ்டு. ஸோ 87th ஆப்ஷன் டி. 88 an organism used as a biofertilizer for raising in soybean crop. Soybean crop la biofertilizer ah nama rhizobium dhaan use panuvom. So 88c. 89 the microbial biocontrol agent for butterfly caterpillar. Butterfly caterpillar kulla biocontrol agent vandu bacillus thuringiensis. Nama paathom bt cotton la irundhu butterfly caterpillar adha vandu resist pandra mari ulladhu dhaan bt bacillus thuringiensis. So 89th ku a. நெக்ஸ்ட் 90 விச் ஆஃப் த ஃபாலோவிங் இஸ் கரெக்ட்லி மேட்ச்டு ஃபார் த ப்ராடக்ட் ப்ரொடியூஸ் பை தம். மெத்தனோபாக்டீரியம் வந்து லாக்டிக் ஆசிட் ப்ரொடியூஸ் பண்ணுமா இல்லை லாக்டோபாசிலஸ் ப்ரொடியூஸ் பண்ணும். பெனிசிலியம் நொட்டேட்டம் அசிட்டிக் ஆசிடா இல்லை ஆஸ்பெரிகிலஸ் நைகர் தான் அசிட்டிக் ஆசிட். சாக்ரோமைசஸ் செர்விஸே எத்தனால் கரெக்ட். ஸோ 90 ஆப்ஷன் சி. நெக்ஸ்ட் 91 அ நைட்ரஜன் ஃபிக்ஸிங் மைக்ரோப் அசோசியேட்டட் வித் அசோலா. நம்ம ஃபஸ்ட்டே பார்த்தோம் அசோலா அனபியானா தான் சிம்பயாட்டிக் அசோசியேஷனில் இருக்கு அப்படின்னு. ஸோ 91 ஆப்ஷன் பி. நெக்ஸ்ட் 92 மேட்ச் பண்ணுவத சிட்ரிக் ஆசிட் வந்து ஆஸ்பெர்கிலஸ் நைகர். ஸோ ஏக்கு 3 ஸோ சி வர முடியாது. சைக்ளோஸ்போரினியே ட்ரைகோடர்மா பிக்கு 1 ஸோ டியும் வர முடியாது. ஸ்டாட்டின்ஸ் வந்து மொனாஸ்கஸ் ப்ரிப்பீரியஸ் பியூட்ரிக் ஆசிட் கிளாஸ்டிடியம் பியூட்டிலிகம். ஸோ 92 ஆப்ஷன் பி. நெக்ஸ்ட் 93 விச் ஆஃப் த ஃபாலோயிங் மைக்ரோப்ஸ் இஸ் யூஸ்ட் ஃபார் த கமர்ஷியல் ப்ரொடக்ஷன் ஆஃப் எத்தனால். ஃபர்ஸ்டே பார்த்தோம் அது சாக்ரோமைசிஸ் செர்விஸ் ரிப்பீட் ஆகிட்டே இருக்கு இந்த கொஸ்டின். ஸோ 93 ஆப்ஷன் டி. நெக்ஸ்ட் 94 வைரஸஸ் ஆஃப் த ஜீனஸ் நியூக்ளியோ பாலிஹெட்ரோ வைரஸ் ஆர் எம்ப்ளாய்ட் அஸ் நியூக்ளியோ பாலிஹெட்ரோ வைரஸ் நம்ம என்னவா யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா. ஸோ பயோ கண்ட்ரோல் பயாலஜிக்கல் கண்ட்ரோல் ஏஜென்ட்ஸ் தான். பேக்லோ வைரஸ் பார்த்தோம்ல, பேக்லோ வைரஸ் அட்டாக்ஸ் இன்செக்ட்ஸ் அண்ட் அதர் ஆர்த்ரோபோட்ஸ்னு பார்த்தோம்ல. பேக்லோ வைரஸ் அட்டாக் இன்செக்ட்ஸ் அண்ட் அதர் ஆர்த்ரோபோட்ஸ் இன்செக்ட்ஸ் அண்ட் அதர் ஆர்த்ரோபோட்ஸ் பயாலஜிக்கல் கண்ட்ரோல் ஏஜென்ட்ஸை நம்ம யூஸ் பண்ணுறோம் நியூக்ளியோ பாலிஹெட்ரோ வைரஸை. ஸோ 94th ஆப்ஷன் பி. நெக்ஸ்ட் 95 ராக்கிஃபோர்ட் சீஸ் இஸ் ரைப்பன்டு பை யூஸிங். ராக்கிஃபோர்ட் சீஸ்ன்றது ஒரு ஒன் ஆஃப் த டைப் ஆஃப் சீஸு. அதை எப்படி நம்ம ரைப்பன் பண்ண வைக்கிறோம் அப்படின்னா, அதை மெச்சூர் ஆக வைக்கிறோம் அப்படின்னா ஒரு ஃபங்கஸ் மூலயமா. அந்த ஃபங்கஸோட நேம் என்ன அப்படின்னா பெனிசிலியம் ராக்கிஃபோர்ட்டி. இது ஸ்பெசிஃபிக்காக இந்த ராக்கிஃபோர்ட் சீஸை ரைப்பன் பண்ணுறதுக்குள்ள ஃபங்கஸு பெனிசிலியம் ராக்கிஃபோர்ட்டி. ஸோ 95 ஆப்ஷன் டி. 96 அசஸ்டன் ரீசன்ட் டைப். இப்போது நம்ம ஃபஸ்ட்டு அசஸ்டன் படிப்போம். ஸோ விட்டமின் பி 12 இஸ் ஃபவுண்ட் இன் சிரைல்ஸ் க்ரீன் வெஜிடபிள்ஸ் பியூவர்ஸ் ஈஸ்ட் எக் ஒயிட் மில்க் லிவர். கரெக்ட், விட்டமின் பி 12 கொடுத்துருக்க எல்லாத்துலையும் இருக்குது. ஸோ அசஸ்டன் வந்து ட்ரூ. இட் கேன் பி கமர்ஷியலி ப்ரொடியூஸ்டு பை சம் ஈஸ்ட். விட்டமின் பி 12 சம் ஈஸ்டாலையும் ப்ரொடியூஸ் பண்ண முடியும். ஆனால் அசர்ஷன் ரீசனுக்கும் என்ன ரிலேஷன் பாருங்கள். விட்டமின் பி 12 இஸ் ஃபவுண்ட் இன் சீரியல்ஸ் கிரீன் வெஜிடபிள்ஸ் பிரியூவர்ஸ் ஈஸ்ட் எக் ஒயிட் மில்க் அண்ட் லிவர். எக் ஒயிட் மில்க் அண்ட் லிவர் பிகாஸ் இட் கேன் பி கமர்ஷியலி ப்ரொடியூஸ்ட் பை சம் ஈஸ்டா. ஈஸ்டால் ப்ரொடியூஸ் பண்ண முடியறதுனால தான் இந்த கொடுத்துருக்க அந்த சீரியல்ஸ் கிரீன் வெஜிடபிள்ஸ்லாம் விட்டமின் பி 12 இருக்குது அப்படின்னா தான் ரீசன் வந்து கரெக்ட் எக்ஸ்பிளனேஷன் ஆஃப் அசர்ஷன். பட் அது அப்படி கிடையாது. ஸோ அதனால ரீசன் இஸ் நாட் த கரெக்ட் எக்ஸ்பிளனேஷன் ஆஃப் அசர்ஷன். ஸோ 96th ஆப்ஷன் பி. நெக்ஸ்ட் 97 யூஸ் ஆஃப் த ஃபெர்டிலைசர்ஸ் கிரேட்லி என்ஹான்சஸ் த கிராப் ப்ரொடக்டிவிட்டி. ஸோ இது கரெக்டு தான். ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ணுறதுனால நம்ம கிராப் ப்ரொடக்டிவிட்டி இன்க்ரீஸ் ஆகுது அதிகமாக. இரிகேஷன் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட் இன் இன்க்ரீஸிங் கிராப் ப்ரொடக்டிவிட்டியும் கரெக்டு தான். ஆனால் இது ரெண்டுத்தையும் ரிலேட் பண்ணி பாருங்கள். யூஸ் ஆஃப் ஃபெர்டிலைசர்ஸ் கிரேட்லி என்ஹான்சஸ் கிராப் ப்ரொடக்டிவிட்டி பிகாஸ் இரிகேஷன் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட் இன்க்ரீஸிங் கிராப் ப்ரொடக்டிவிட்டி. இரிகேஷன் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கிறதுனால தான் ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ணால் அந்த கிராப் ப்ரொடக்டிவிட்டி அதிகமாகுதா. ஆனால் அது கிடையாது. ஸோ ரீசன் இஸ் நாட் த கரெக்ட் எக்ஸ்பிளனேஷன் ஆஃப் அசர்ஷன். ஸோ 97th பி தான். நெக்ஸ்ட் 98 இன் கிராப் ரொட்டேஷன் த பிளான்ஸ் தட் ஆர் பெஸ்ட் ப்ரிஃபர்ட் ஆர் லெக்யூமினஸ் பிளான்ஸ். ஸோ இது கரெக்ட் தான். கிராப் ரொட்டேஷன் பண்ணுறப்ப எந்த பிளான்ஸை ரொம்ப ப்ரிஃபர் பண்ணுவாங்கன்னா லெக்யூமினஸ் பிளான்ஸை. ஸோ அசர்ஷன் கரெக்ட். ரீசன் பார்ப்போம். சச் பிளான்ஸ் ஹேவ் ரூட் நாடில்ஸ் கண்டெய்னிங் கிளாஸ்டிடியம் பேக்டீரியம் ஏபிள் டு ஃபிக்ஸ் நைட்ரஜன். தப்பு. அந்த பிளான்ஸ் அந்த அதோட ரூட் நாடில்ஸில் கிளாஸ்டிடியம் பேக்டீரியா இருக்காது, ரைசோபியம் பேக்டீரியா தான் இருக்கும். ரைசோபியம் தான் நைட்ரஜன் ஃபிக்சர்ஸ். ஸோ கிளாஸ்டிடியம்னு கொடுத்துருக்காங்க அது ராங்கு. ரைசோபியம் பயோபெஸ்டிசைட்ஸ் ஹெல்ப் இன் ஓவர் கமிங் த டிஸ்அட்வான்டேஜஸ் ஆஃப் கெமிக்கல் பெஸ்டிசைட்.
because biopesticides are harmless. அது அந்த கிராப்புக்கு எதுவும் டேமேஜ் பண்ணுறது இல்லை. ஸோ இது கரெக்ட் ரீசன் வந்து கரெக்ட் எக்ஸ்பிளனேஷன் ஆஃப் அசர்ஷன். ஸோ 99 ஏ நெக்ஸ்ட் 100 பயோகேஸ் ஹேஸ் பீன் யூஸ்ட் ஆஸ் எ ஃபியூவல் ஃபார் த பர்பஸ் ஆஃப் லைட்னிங் அண்ட் குக்கிங். பயோகேஸ் வந்து நம்ம ஒரு ஃபியூவலாக யூஸ் பண்ணுறோம், எதுக்குன்னா லைட்னிங்க்கும் குக்கிங்க்கும். ஸோ இட் டசன்ட் காஸ் எனி பொல்யூஷன் அண்ட் இஸ் இக்கோ ஃப்ரெண்ட்லி, கரெக்ட். ஆனால் இது ரெண்டுத்துக்குமே ரிலேஷன் ரிலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா அது ரிலேட் ஆகாது. அப்போ ரீசன் இஸ் நாட் த கரெக்ட் எக்ஸ்பிளனேஷன் ஆஃப் அசர்ஷன். இதோட நம்ம மைக்ரோஸ்லையும் ஒரு 100 எம்சிக்கு சால்வ் பண்ணிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.